வில்வரசன் கவிதைகள். வேட்டை. எல்லா மலைப்பயணங்களின் பொழுதும் எங்கிருந்தோ எப்படியோ வந்து சேர்கின்றது அறிமுகமில்லா வேட்டை நாயொன்று. பயணத்தின் முழுமைக்கும் வழிகாட்டியபடி நடக்கிறது. பாறைகளில் உட்கார்ந்து ஓய்வு கொள்கிறது. இடைக்கிடை வாலாட்டவும் அன்புடன் முகமுரசி மொத்தம் தரவும் செய்கின்றது. பயணம் முடிவில் சொல்லிக்கொள்ளாமலே விடைபெறுதலற்று மறைந்து போகின்றது. எப்போது இல்லாமல் போனது என்பதை யோசிக்கும் கணத்திலெல்லாம் மெல்லிய பிராண்டலுடன் மௌன உருமலுடன் மனதுக்குள் இருந்து குறைக்கிறது அன்பெனும் பிம்பமாக. வனத்தாய். அவ்வளவு இலகுவில் கடந்து செல்ல முடிவதில்லை அந்த தேக்கு மரங்களை. வீதியின் இருபுறமும் இலைகள் உதிர்ந்தும் பட்டைகள் சிதைந்து தன்னம் துளைத்து எச்சமாய் நிமிர்ந்து நிற்கும் தேக்கு மரங்களை அவ்வளவு இலகுவில் கடந்துவிட முடிவதில்லை. கார்த்திகை மலர்ந்தது. வான்துளி முத்தத்தில் துளிர்த்து கொண்டன காடுகள். மீண்டும் பாடத் தொடங்கின வண்டுகள். மொட்டை குளத்தில் மலர்ந்த தாமரையின் பக்கத்திலிருந்து வாத்தியம் இசைக்கின்றன தவளைகள். முகம் மறந்து போன மறவர்களின் நினைவுகளை மீண்டும் பாடத் தொடங்கின நேசம் விதைத்த பெருமரங்கள். நெஞ்சத்தில் பொங்கி எழும் கண்ணீரை அடக்கி அந்த வீதியின் இருபுறமும் புன்னகைத்து சிலிர்க்கும் காற்றின் வருடலில் தேங்கி கிடக்கிறது ஓர் யுக கனவு. தேராவில் துயிலும் இல்லம் தாண்டி பயணிக்கும் பாதையில் வீதியின் இருபுறமும் உள்ள தேக்கு வனம். தனி இரவு. இரவுகள் எப்போதும் சபிக்கப்பட்டவை. இரவுகளில் தான் நகரத் தொடங்குகின்றன துயரமெனும் நாகங்கள். இரவுகளில் தான் மனப்புற்று கிழித்து இறக்கைகள் முளைத்து புற்றீசல்களைப் போல நினைவில் பறக்கின்றன அவமானங்கள். அமாவாசை இருளே, இரவு பூச்சிகளின் மெல்லிசையில் ஏதோ ஒன்றை யோசித்தபடியே கழிந்து போதலை இப்போதெல்லாம் இனிமையாகிற்று. சீக்கிரம் வந்துவிடப் போகின்ற பௌர்ணமி நிலவுக்காய் காத்திருக்கின்றன அல்லிகளும் அதன் பக்கத்தில் தனித்தழும் இதயங்களும் கூட.